Hello guys, welcome back to Imsersi channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சம்மர் vlog பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப அழகான ஒரு வீடியோவா இருக்க போகுது. சோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வீடியோ வந்து பாருங்க. காலையிலே நாங்க எல்லாரும் கிளம்பிட்டு வண்டியில வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்க எங்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிளேஸ்க்கு கூப்பிட்டு போறேன் அப்படினு ஃப்ரெண்ட் வந்து சொல்லிருக்காங்க. எப்பயுமே காலையில வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம். சோ நாங்க இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே நாங்க வாங்கிட்டு ஒரு பிளேஸ்க்கு போயிட்டு உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்ட் சொல்லிருக்கான். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பிளேஸ் அப்படினும் சொல்லிருக்கான். சோ அங்க தான் போயிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் அந்த பிளேஸ் கிட்ட நாங்கள் வந்துட்டோம். லைட்டாக கொஞ்சம் மழை பெய்யுதுங்க. நல்லா இருக்குது கிளைமேட்டு. காலையிலே வந்து சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு. கிட்ட வந்தாச்சு. நான் இறங்கிட்டு ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு இம்சர்சி சேனல். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான vlog நம்ம பார்க்க போகிறோம். காலையிலே கிளம்பிட்டோம். ஒரு ஷண்முகா டேம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருக்கோம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக. பின்னாடி வியூ தெரியுதா? நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப அழகான பிளேஸ் இது. நாங்கள் வந்தோடனே இங்கே வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து இங்கே ஒருத்தர் இருந்தார். நைட்டில் வந்து கரடிலாம் வரும், இங்கே வந்து தண்ணிலாம் குடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ரொம்ப அழகாக இருக்குது இந்த பிளேஸு. மலை லைட்டாக வந்து கொஞ்சம் மழை பெய்யுது. கீழே வந்து ஃபுல்லாக தண்ணி. வியூ வந்து செமையாக இருக்குது. நாங்கள் இங்கே தான் வந்து பெட்ஷீட் போட்டு கீழே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பிளானில் இருக்கோம். அப்படியே இங்கே உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஷண்முகா டேம் பக்கத்துலேயே வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படியே தண்ணியை பாருங்கள், கொஞ்சம் மலையோட ஷேடோ தெரியுது. காலையிலே கிளம்பிங்க வந்ததுனால மைண்ட் அப்படியே ஒரு ப்ளசண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஷண்முகா டேம் நான் காட்டுறேன். அவ்வளோதான், ஷண்முகா டேம்லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பின்னாடி வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் நிறைய ஃபோட்டோஸ் எல்லோரும் எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ அப்படியே போகிற வழியில் வந்து
திராட்சை தோட்டம் போட்டிருக்காங்க. அது மேலே வந்து நெட்டெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அது அப்படியே சும்மா பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு திராட்சை தோட்டத்துக்காவது போகணும். அதனால் போகிற வழியில் எங்கேயாவது போய்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறதுன்னா சொல்லவே தேவையில்ல. டைம் போகிறது சுத்தமாக தெரியல. அவ்வளோ ஜாலியாக போயிட்டுருக்கு. சொல்கிறேன், எனக்கு இந்த மலையை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. நிஜமாவே அவ்வளோ அழகான மலை இது. அப்படியே மேகம் மேலே இருக்குது, கொஞ்சம் இடத்துல வெயில் அடிக்குது, கொஞ்சம் இடத்துல வந்து நிழலாக இருக்குது. கீழே ஃபுல்லாக வந்து நெல் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு பிளேஸ் இது. எனக்கு இங்கேருந்து கிளம்ப நிஜமாக மனசே வரலை. அந்த சண்முகா டேமை விட எனக்கு இந்த மலை தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் ஒரு அழகாக இருக்குது. எப்படி அதை வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல வார்த்தையால். நீங்கள் அப்படியே வீடியோவை பாருங்கள் ஃபுல்லாக. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேனியில் இருக்க அழகழகான பிளேசஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ் எல்லாத்தையுமே நம்ம சேனலில் வந்து நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக ரொம்ப அழகான பிளேசஸ்லாம் வந்து பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளேஸ்க்கும் போய் பாருங்கள். ரொம்ப அழகான பிளேசஸ் தான் நான் காட்டுறது எல்லாமே. அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஆனால் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்களேன். அங்கே ஒரு மாதிரி இருக்குது மலை, இங்கே ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப ஜாலியாக வந்து நாங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள் வீடியோவை பார்த்துட்டு. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய். லாஸ்ட்டாக ஒரு சின்ன நோட் ஒன்று கொடுத்துக்கிறேன். நான் வந்து யூனிவர்சிட்டி வ்ளாக் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருக்கீங்க, எப்படி சிஸ்டர் என்ட்ரன்ஸ் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். அது எல்லாத்தையுமே நான் சீக்கிரமான ஒரு அப்டேட் வீடியோ வந்து போடுறேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.